கீபோர்ட்ல யூஸ் பண்ணி ரொம்பவே போர் அடிச்சிருச்சா? எப்பயுமே ஒர்க் பண்றப்போ கூட ஃபன்னும் இருந்துச்சுன்னா அந்த ஒர்க் ரொம்ப ஸ்மூத்தா போகும்ல, அந்த மாதிரி ஒரு கீபோர்ட் தான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கேன். Zebronicsல மெக்கானிக்கல் கீபோர்ட். இந்த கீபோர்ட்ல உங்களுக்கு ப்ளூ ஸ்விட்ச் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இந்த கீபோர்ட்ல ஒர்க் பண்றப்போ செம ஃபன்னாவும் இருக்கும் இந்த மாதிரி ஒரு சவுண்டோட ஒர்க் பண்ணா. இந்த கீபோர்ட்ல உங்களுக்கு 12 LED மோட்ஸ் கொடுத்துருக்காங்க, 3 லெவல் ஆஃப் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கீபோர்ட், அதுவும் வந்து அப்படியே 90s 80s எல்லாம் உங்களுக்கு வந்து அப்படியே கண்ணு முன்னாடி கொண்டு வரும். ஸோ ஒர்க் பண்ணுறப்போ ரொம்ப ப்ரெஷராக இல்லாமல் கொஞ்சம் ஃபன்னாகவும் ஒர்க் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த கீபோர்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். வெளியெல்லாம் இது 2000க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம FTDCயில் எப்போவுமே ஆஃபர் ப்ரைஸ் தான். உங்களுக்கு ஜஸ்ட் 1700க்கு இந்த ஒரு கீபோர்ட் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த கீபோர்டை வாங்கி யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் டேரெக்டாகவும் ஷோரூமை விசிட் பண்ணலாம். நம்மளோட ஷோரூம் திருவான்மையூர் RTO ஆஃபீஸுக்கு ஆப்போசிட்டே லொக்கேட் ஆகும்.